ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம லேப்டாப், மொபைல், டிவி எதுவாக இருந்தாலும் சரி ரிப்பேர் ஆச்சாக்க நம்மளே சரி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சூப்பரான வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னாக்க IFIXIT, அதாவது IFIXIT அப்படின்ட்டு நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ண உடனே அந்த வெப்சைட்டோட வெப்சைட் லிங்க் ஃபஸ்ட்டாக வரும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே அதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் மேலே 3 டாட்டை கிளிக் பண்ணிங்களாக்க ரிப்பேர் கைட்லைன்ஸ் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதில் நீங்கள் எதை நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னு கேட்க, லேப்டாப்ஸா மொபைலா எதுக்கு நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னு கேட்க, நான் இப்போ லேப்டாப்பை கொடுக்குறேன். என்ன லேப்டாப்னு கேட்க, நிறைய மாடல்ஸ்லாம் இருக்குது. நான் ஆசர் நான் கொடுக்குறேன். ஆசரில் உங்களுக்கு என்ன மாடலில் நீங்கள் வேணும் அப்படின்னு கேட்குது. நான் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு இதை கிளிக் பண்ணுறேன். இந்த இதில் என்ன மாடல் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. மாடல் நம்பர், சீரியல் எல்லாமே கொடுத்துருவாங்க. அதை நம்ம கிளிக் பண்ணுறது மூலியமாகவே நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நான் ஆசர் லேப்டாப் நான் கிளிக் பண்ண உடனே உள்ளே வந்துட்டோமா. இதில் பேட்டரியை நீங்கள் கழட்டணுமா இல்லை ஹார்ட்வேர் நீங்கள் கழட்டணுமா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நம்ம ஹார்ட்வேர் தான் ரிப்பேர் பண்ணணும். இப்போ நான் ஹார்ட்வேர் கொடுத்தேனே அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருவாங்க. எப்படி நம்ம ரிமூவ் பண்ணணும், அதுக்கு என்னென்ன டூல்ஸ்லாம் வேணும் அப்படின்னு நிறைய கைட்லைன்ஸ்லாம் கொடுத்துருவாங்க. இதை நீங்கள் படித்து பார்த்து நம்ம சரி பண்ணி ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதே போல் தான் நம்ம மொபைல் ஃபோன்ஸுக்கு. இப்போ நான் மொபைல் ஃபோன்ஸை நான் கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணால் என்ன மொபைல் அப்படின்னு கேட்குறேன். இப்போ நான் ஆண்ட்ராய்டு மொபைல் தான் வச்சுருக்கேன். ஆண்ட்ராய்டு மொபைல் கொடுக்குறேன். இப்போ நான் சாம்சங் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம சாம்சங்கில் நிறைய மாடல்ஸ்லாம் இருக்குது. இதில் என்ன மாடல் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நான் சாம்சங் கேலக்ஸி ஏல நான் கிளிக் பண்ணுறேன். ஏலையுமே நிறைய உங்களுக்கு சீரீஸ்லாம் இருக்குது. இப்போ உங்களுக்கு என்ன சீரீஸில் உங்களுக்கு என்ன மொபைல் வச்சுருக்கீங்களோ அந்த மாடலை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ சாம்சங் கேலக்ஸி A10 நான் கிளிக் பண்ணுறேன். எக்ஸாம்பிள் தான் இப்போ நான் கிளிக் பண்ணி காட்டுறேன். இந்த உங்களுக்கு சாம்சங் கேலக்ஸியில் உங்களுக்கு எதை நீங்கள் ரிப்பேர் பண்ணணும், நீங்கள் எதை நீங்கள் சரி பண்ண நினைக்கிறீங்களோ கொடுத்துருவாங்க. டச் போர்டுக்கு நீங்கள் எடுக்கணுமா, மதர் போர்டு எடுக்கணுமா, சிம் கார்டு நீங்கள் ரிமூவ் பண்ணணுமா, இல்லாட்டி பேட்டரி டிஸ்கனெக்ட் பண்ணணுமா அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் எக்ஸாம் நான் போகணும் கிளிக் பண்ணுறேன். இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருவாங்க. எப்படி நம்ம இதை ரிமூவ் பண்ணி எப்படி நம்ம மொபைல் ஃபோன்லாம் சரி பண்ணுறது அப்படின்ட்டு உங்களுக்கு வித்தவுட் கைட்லைன்ஸோடு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதை பார்த்து நீங்கள் மொபைல் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் இதை ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு சூப்பரான வெப்சைட், எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.